Hey guys, welcome back to my channel. இந்த ஃப்ரைடே நாங்கள் கெதர் ஆகின வீடியோ தான் நாங்கள் உங்களுக்காக போட போகிறேன். ஸோ உம்ரிட்ஜில் இருக்கிற கார்னர்ஸ் பீச்சுக்கு நாங்கள் எல்லாருமே கெதர் ஆகி போனோம். இந்த வாட்டி நாங்கள் ஷாப்பில் எதுவும் ஆர்டர் பண்ணல. எல்லோரும் அவங்க வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஃபுட் ரெடி பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ பீஃப், சிக்கன், அதே மாதிரி ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் yellow ரைஸ், குலாப் ஜாம், சிக்கன் 65, அதே மாதிரி வெண்டைக்காய் கறி ப்ளஸ் கர்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்தோம். ஸோ லேடிஸ் ஒரு பக்கம், ஜென்ட்ஸ் ஒரு பக்கமாக உட்காந்து அவங்களுக்கான ஃபுட்டு போட்டு சாப்பிட்டோம். ஸோ கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக பீச் பக்கம் போயிருந்தோம். அப்புறமா டாட்டா பாய்ன்னு சொல்லிட்டு எங்களோட டே அவுட்டை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் மை சேனல். பை பாய்.